சுண்டல் குழம்பு வைக்கலாம். அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அதை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் கட் பொரிச்சு வச்சுருக்கிறேன். வரமிளகா ஒரு 4. இதில் ஒரு கொத்து சேர்த்து வணக்கி வைக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலா பொடி ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கி வைக்கணும். தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து வணக்கி வைக்கணும். வேக வச்சு எடுத்தாச்சுங்க. மசாலா அரைச்சாச்சுங்க. நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம் சேர்த்திடலாம். இதில் மிளகாய் போட்டுடலாம். சுண்டலையும் இதில் போட்டுடலாம். ஜார் கழுவுன தண்ணி போட்டுடலாம். தேவையான அளவு கொஞ்சம் சுண்டலை இப்படி மசித்து சேர்த்திடலாம். நல்லா இருக்கு. கையிலே மசிச்சுட்டேன். அப்படியே போட்டு கொதிக்க வச்சிடலாம். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் குழம்பு.